மத்திய பிரதேசத்தில் கோல்ட்ரிப் இருமல் மருந்தை உட்கொண்ட 22 குழந்தைகள் பலியான விவகாரத்தில் அந்த நிறுவனத்தின் உரிமையாளர் சென்னையில் வைத்து மத்திய பிரதேச போலீசாரால் கைது செய்யப்பட்டார். அதாவது ஸ்ரீசன் மருந்து நிறுவனத்தின் ரங்கநாதன் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் அவருக்கு தொடர்புடைய இடங்களில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டு வருவதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. கோடம்பாக்கம் நாகார்ஜுனா 2வது தெருவில் உள்ள ரங்கநாதன் வீட்டிலும் காஞ்சிபுரத்திலும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டு வருவதாக தற்போது தகவல் வெளியாகியிருக்கிறது. சுங்குவார் சத்திரத்தில் உள்ள ஸ்ரீசன் நிறுவனத்தில் தயாரித்த இருமல் மருந்தால் 22 குழந்தைகள் பலியாகினர். இந்த சம்பவம் நாட்டையே உலுக்கியிருந்தது. அண்ணா நகரில் உள்ள மருந்து நிர்வாகத்துறை இணை இயக்குநர் கார்த்திகேயன் வீட்டிலும் சோதனை நடைபெற்று வருவதாகவும் தற்போது தகவல் வெளியாகியிருக்கிறது. தமிழக மருந்து தர கட்டுப்பாட்டு நிர்வாக இயக்குநர் தீபா வீட்டிலும் சோதனை நடைபெற்று வருகிறது. முக்கிய செய்தியாக பார்க்கிறோம். மத்திய பிரதேசத்தில் கோல்ட்ரிப் இருமல் மருந்தை உட்கொண்ட 22 குழந்தைகள் பலியான விவகாரத்தில் அந்த நிறுவனத்தின் உரிமையாளர் சென்னையில் வைத்து மத்திய பிரதேச போலீசாரால் கைது செய்யப்பட்டார். தொடர்ந்து ஸ்ரீசன் நிறுவனத்தின் உரிமையாளர் ரங்கநாதன் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் அவருக்கு தொடர்புடைய இடங்களில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் தற்போது சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். கோடம்பாக்கம் நாகார்ஜுனா 2வது தெருவில் உள்ள ரங்கநாதன் வீட்டிலும் காஞ்சிபுரத்திலும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். அண்ணா நகரில் உள்ள மருந்து நிர்வாகத்துறை இணை இயக்குநர் கார்த்திகேயன் வீட்டிலும் தற்போது சோதனை நடைபெற்று வருகிறது.